ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு பர்னீஸ் ரியல் எஸ்டேட். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன டீட்டெயில்ஸ் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எம்டி நிலமானது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வீரக்கலுக்கு நியர்பையாக தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கரெக்டாக லொக்கேஷன் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு தேனி செல்லக்கூடிய 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஊர்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் சுத்த செம்மண் பூமிங்க, கரிசல் மற்றும் மற்ற இதர மண்ணோ எதுவுமே கிடையாது. சுத்த செம்மண் பூமி. எந்த விவசாயம் பார்க்கலாம். தென்னை, வாழை மற்றும் சோளம், மற்றபடி காய்கறி விவசாயம், வாழை, இதர விவசாயம் என்ன வேணால் பார்க்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போரோ, கிணறோ, சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தார் ரோடு பேஸில் அமைச்சிருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 200 to 300 அடி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பைக் ஒன்று போய்க்கிருக்கு பாருங்கள், அதான் தார் ரோடு. நம்மளுக்கு இப்போ ஒரு வண்டியுமே நம்மளுக்கு கிராஸ் ஆகும், அதான் தார் ரோடு. அங்கேருந்து மண்பாதையாக இருக்குது. நம்ம ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு இறங்கிக்கலாம். நம்ம இடத்த சுற்றிலுமே இப்போ தென்னை தாங்க விவசாயம் பண்ணிக்கிறாங்க, தென்னை மற்றும் வாழை. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் தாங்க நம்மளுக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. இப்போதைக்கு கரண்டில் எந்த விவசாயம் பார்க்கல. பட் நம்ம வாங்கி ஒரு போர் சர்வீஸு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நம்ம விவசாயம் பார்க்கலாம். கரெக்டாக ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறனால போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் இல்லை. நம்ம அடுத்தவங்க பாதைக்குள்ளேயோ மண் பாதைக்குள்ளேயோ போகணுன்னு அவசியம் இல்லை. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம தோட்டத்துக்கு இறங்கிக்கலாம். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்திங்கன்னா, ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. எம்டி லேண்டு தாங்க, ஊரடியில் இருக்கிறனால தான் இந்த வேலை கேட்குறாங்க. மற்றபடி தென்னந்தோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா, போர் சர்வீஸ் இருந்தால் 30-35 ரூபாய்க்கு மேலே தான் இது ரேட்டுமே போகும். 25 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. பட் விலை மார்ஜின் கிடையாது, விலை குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா, இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி இந்த இடத்த நேரடி விசிட்டிங் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஓனர்கிட்டே நேரடியாக சிட்டிங் உட்கார வச்சிடறோம். வீரக்கல் ஏரியாவில் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரே ஒரு செம்மண் பூமி தாங்க. மற்ற எல்லாமே கரிசல் கலந்த களிமண் கலந்த பூமி தான். இது பார்த்திங்கன்னா சுத்த செம்மண் பூமி. நேரில் வாங்க, விலை குறைச்சி பேசிக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால மட்டும்தான் லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் லேண்டு ரெகுலராகவே போட முடியுது. ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ், வாட்சர்ஸுக்கும் நம்ம நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.